மரத்துல துளை போடும் வண்டு குருவி குஞ்சு மேல ஏறுது. அது எவ்வளவு தள்ளி விட்டாலும் அது போகவே இல்லை. சிறிய பறவையை தடவி தடவி தலை மேல ஏறிக்கிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. எப்படியாவது தனியா தான் சமாளிக்கணும். கொஞ்ச நேரத்துல அந்த மரவண்டு அதோட கழுத்து மேல ஏறி தலையை கீழே போட்டு அமுக்கி மூச்சு திணற வைக்குது. இது அந்த குருவி குஞ்சை சாகடிச்சிரும் போல இருக்கு. அது தப்பிக்க முடியாம தவிக்குது. இந்த சின்ன வண்டு குருவியை சாகடிச்சு என்ன பண்ணும்? யாருமே இது போல ஒரு காட்சியை எப்பவுமே பார்த்திருக்க மாட்டீங்க. ஏன் இப்படி பண்ணுது இந்த வண்டு? கமெண்ட்ல சொல்லுங்க. கொஞ்ச நேரம் தவிச்சுக்கிட்டு இருந்த அந்த பறவை சுதாரிச்சுக்கிட்டு கூட்டை விட்டு கீழே விழற மாதிரி போயிட்டு அந்த வண்டை கீழே தள்ளிட்டு அது மட்டும் பத்திரமா மேல வந்துடுச்சு.